எதுல இது எதுக்கு இன்சுலின் இன்சுலின் வந்து சுகரை வந்து குறைக்கிறதுக்கு பயன்படுது. பொன்னாங்கண்ணி வந்து கண்ணு வந்து நல்லா தெரியும், தெளிவா தெரியும். மஞ்சக்காமாலையை குணப்படுத்தும். திப்பிலி போகலாம்னா இதை வேற வாங்கணுன்றானே. அப்புறம் அதெல்லாம் வாங்கிக்க முடியாது. அப்புறம் எப்படி எடுத்து நடந்து அங்கே போய் வாங்கிக்கலாம். பாதி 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 ஆடு பாதி எடு பாதி. சரி போகலாம் இரு. ராகவ் இந்த ஸ்கேனர் ஓப்பன் பண்ணு. இந்த ஸ்கேனர் ஓப்பன் பண்ணு. இந்த ஃபோட்டோ பிடிக்கும். ஃபோட்டோ மட்டும் பிடி தெளிக்க. சொன்னியே டாட்டு